Hey guys, welcome back to our channel, Aries Lifestyle. இன்னைக்கு நம்ம ஒரு யம்மியான ஃபுல் லஞ்ச் காம்போவா பார்க்கலாம். தேங்காய் பால் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 3 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் 3 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 நட்சத்திர சோம்பு, 4 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூடவே நான் 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 6 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்ப்போம், வேறு எதுவும் சேர்க்கல. அது கூட 1 கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவாக 3 கப் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் 2 கப் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கிறேன். இப்போ குக்கரை லாக் பண்ணிடலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். Few moments later. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷை பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி அதில் 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து நான் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூட 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 2 தக்காளியை அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, மல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதில் நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 கப் தண்ணி சேர்த்து சிக்கன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லியை சேர்த்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட யம்மியான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் எங்கள் ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் திஸ் இஸ் மீ சௌமி சேஸ் பாய்.